Hey guys, welcome to AN Stuff. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ரெயின் வைப்ஸ் தான் பார்க்க போறோம். என்னென்னலாம் இந்த ரெயின் நேற்று பெஞ்ச மழையில் என்னென்னலாம் நடந்துருக்குன்னா மண் செமையா ஈரமாயிருக்கு. ஸோ அது ரொம்ப நல்ல விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா குளிர்ச்சி தரும் நம்ம பூமிக்கு. ரொம்ப நல்ல விஷயம் அது. ஹைபிஸ்கஸ் செடி மடங்கிருச்சு, 2 ஹைபிஸ்கஸ் செடி. ஆனால் இந்த மழை பெஞ்சதுக்காகவா எனக்கு தெரியல, எல்லா ஃப்ளவர்ஸும் நிறைய பூத்துருக்கு. இந்த ஃப்ளவரு இதெல்லாம் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஹைபிஸ்கஸ் நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ ஹைபிஸ்கஸ் கார்டன் ஃபன் வீடியோவுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருங்க. இங்கே பெரிவிங்கிள் செடி அவள் தான் ஃப்ளாப், அது அப்படியே மடங்கிச்சு. ஆனால் மல்லிப்பூ செம்மையாக பூக்குது இப்போ அடிக்கடி ஒரு மழை வர்றதுனால. அப்புறம் இங்கே கிராஸ்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மல்லிப்பூ எப்போவுமே பூத்து தான் இருக்குது, செம்மையாக குண்டாக பூத்துருக்கு. ஓகே, குட் ஜாப். அப்புறம் இந்த பெரிய ஹைபிஸ்கஸ் தான் நம்மளோட காமன் ஹைபிஸ்கஸ். எங்கள் வீட்டில் ஒரு 2 டைப்ஸ் ஆஃப் ஹைபிஸ்கஸ் இருக்கும், 3 இருக்கும். பட் இப்போ பூக்கிறது இல்லை, எல்லாமே மடங்கிடுச்சு. நான் காமிச்ச 2 அது இதுதான் 3rd ஒன்று. பட் ஒழுங்காக அது ஏதோ பூக்களை ஒழுங்காக மேபி ஈவினிங் பூக்குமோ அதெல்லாம் தெரியாது. ஸோ இப்போ நான் எடுத்த ரெயின் வைப்ஸோட நேற்று பெஞ்ச ரெயினோட வீடியோ கிளிப்பிங்ஸ்லாம் இன்சர்ட் பண்ணுறேன். என்னென்னா அதில் சில சீனரிஸ்லாம் நானே இமேஜின் பண்ணி வச்சுருக்க மாதிரி. ஏன்னா ஸ்டெப்ஸ்லேருந்து தண்ணி வர்றதெல்லாம், வாட்டர் ஃபால்ஸ் அந்த மாதிரிலாம் நான் இமேஜின் பண்ணதையும் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, அந்த வீடியோவை போய் பாருங்கள். ஸோ கைஸ், ரொம்ப நிறைய மழை பெஞ்சிருக்கு ஹெவியாக. அதனால் என்னென்னா மண்ணில் தண்ணி நிறைய தேங்கிடுச்சு. ஆனால் மண் உறிஞ்சிரும். அப்புறம் அதுதான் நம்மளோட பாண்டு. இது என்னோடய சீஷோர். இங்கே படகு இருக்குது, இதுதான் என் படகு. சீஷோர் அப்படியே அங்கே ஒரு ஓரத்தில் ஒரு இடத்துல உட்காந்துப்பேன். இதுதான் வாட்டர் ஃபால்ஸ். அங்கேருந்து மொட்டை மாடியிலேருந்து தண்ணி எல்லா பக்கத்துலேருந்தும் அப்படியே வழிஞ்சு வருது. ஸோ அதுதான். ஏன்னா அங்கே கூட ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்கும் இருக்குது. சில இடத்துலேருந்து வழியறதுலாம் தான் அந்த நீங்கள் பார்த்த பாண்ட்லலாம் வந்திருக்கோம் தண்ணி. பட் அது மண் உறிஞ்சிடும், பரவாயில்ல. அப்புறமா இது திறந்து விட்டால் அது அப்புறம் போயிடும் ட்ரெயின் வழியாக அந்த இடத்துல. அது அப்படியே தேங்கிட்டுலாம் இருக்காது. ஸோ இப்போ நான் கொஞ்சம் நேரம் ஸ்ப்ளாஷ் பண்ணி விளையாடிட்டு இருக்கேன் தண்ணியில். இந்த ரெயின் வைப்ஸ், ரெயின் வந்தால் இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு எனக்கு தோணும். ஸோ கைஸ், இந்த மாதிரி தான் நிறைய மழை பெய்யுது, ரொம்ப நிறைய மழை. ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்னென்னா நித்ரா ஒரு வீடியோ போட்டிருக்கா, ஃபன் வித் ரெயின், அது இங்கே இருக்கும். அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோவோட லிங்க் இருக்கும், அதையும் போய் பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். குட் பை.